வணக்கம் guys, வெல்கம் டு ஷார்ட் அண்ட் ஸ்வீட் வீடியோஸ். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா யூனிக்காக ஸ்ரீவில்லிபுத்தூர் நம்ம பட்டாசு நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதோட அன்பாக்சிங்கும் டெலிவரி எக்ஸ்பீரியன்ஸும் நம்ம இந்த வீடியோ ஷேர் பண்ண போகிறோம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வாட்டி வந்து பேக்கேஜிங் கொஞ்சம் ஓரளவுக்கு அப்நார்மல் சொல்லலாம். ஏன்னா வெள்ளை கலர் சாக்கை வச்சு பேக் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. அதுலேயும் ஒரு சில ஓட்டைகள் இருக்குது. ஸோ வெள்ளை கலர் பேக்கேஜ் நம்ம ஓப்பன் பண்ண பிற்பாடு பாக்ஸ்லேயும் ஒரு சில ஓட்டைகள் இருக்குது. அந்த ஓட்டைகள் நம்ம வந்து வீடியோவில் நம்ம காட்டிட்டு தான் இருக்கோம். அதையும் நீங்கள் கிளியராக பார்க்கலாம் ஆன் ஸ்க்ரீனில். ஸோ இருந்தாலுமே மேலே அதாவது ஓப்பன் பண்ண பிற்பாடு ஸோ ஃபஸ்ட்டாக இருக்கிற பட்டாசுகளுக்கு அவங்க வந்து ஓரளவுக்கு ஒரு நல்ல ஒரு பேக்கேஜிங் முட்டு கொடுத்துருக்காங்க நம்ம சொல்லலாம். ஸோ அந்த விஷயத்தில் ஒரு ஹேட்ஸ் ஆஃப். ஸோ இந்த டைம் வந்து வனிதாவோட வானவெடிகள் நம்ம ஏகப்பட்ட டைம் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஏகப்பட்ட திங்ஸ் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். வாவ்ஸ்டாரோட 3 இன்ச் பைப்பு 2.5 இன்ச் பைப்பும் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். நீங்கள் கிளியராக நீங்கள் வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த டைம் வந்து ரைசிங் எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஒரு புது வானவேடிக்கை நம்ம வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். நம்ம சொன்ன மாதிரி டெக்ஸஸ் டிலைட் ஆகட்டும், அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச நயகரா ஃபால்ஸ் இதில் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஷெல் ஃப்ரம் வாவ்ஸ்டார்னே நம்ம சொல்லலாம். ஸோ இன்னொரு பிரச்சனை என்னென்னா, எப்போவுமே வருஷம் கம்மி மத்தாப்பில் அவங்க கையை வச்சுட்டே தான் இருக்காங்க. ஏன்னா அது சப்பட்டையாக போய் என்னை ஏன்டா பேக் பண்ணுறீங்க நிலைமைக்கு அது சொல்ல வருது. ஏன்னா எல்லாமே மருந்து லீக் ஆகி தான் வருது. ஸோ இந்த டைம் வந்து 6929 ரூபாய்க்கு நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பில்லு நான் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். ப்ரைவசி டீட்டெயில்ஸ் மட்டும் நான் வந்து ஹைட் அவுட் பண்ணிட்டேன். நீங்கள் கிளியராக நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். ஸோ இந்த டைம் வந்து ஏகப்பட்ட ஷெல்ஸ் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். வானவேடிக்கை மட்டும் நம்ம ஆர்டர் பண்ணல, எல்லாமே நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஃபெஸ்டிவல் செலிப்ரேஷன் வந்து ஒன் ஆஃப் த ஓரளவுக்கு ஒரு டீசெண்டான ஒரு ஃபவுண்டைன் நம்ம சொல்லலாம். பட் இந்த டைம் அன்சீலாகி தான் வந்திருக்கு. அதையும் நான் வீடியோவில் நான் காட்டுறேன். மறுபடியும் என்னென்னா, கம்மி மத்தாப்பில் தான் நமக்கு எப்போவுமே பிரச்சனை வருது. ஸோ அதையும் நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். 300 ரூபாய்க்கு மேலே வாங்கிட்டு ஏகப்பட்ட பிரச்சனை வருது. கனிஷ்கரோட மஞ்ச் ஆகட்டும், வனிதாவோட கார்டன் கிங்ஸ் ஒன் ஆஃப் த பெஸ்ட்டுன்னு சொல்லலாம் இந்த வருஷம். அப்புறம் பபிள். ஸோ இதெல்லாமே நான் வீடியோ நான் காட்டுறேன், மறக்காமல் பாருங்கள். ஸோ பிங்க் அவுட் ஆகட்டும், பிங்க் காக்டெயில்ஸ் ஃபவுண்டைன், அவெஞ்சர்ஸ், அப்புறம் வாட்டர் குயின், டிவைன், அப்புறம் எல்லாத்துக்கும் பிடிச்ச ஹெலிகாப்டர், அப்புறம் 2.5 இன்ச் பைப்பு நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஹேவ் அ சேஃப் திவாலி. யூனிக் கிராக்கர்ஸ் ஆர் மெயின் டு பி த பெஸ்ட் ஃபார் த கிராக்கர்ஸ். பட் என்னென்னா பிரச்சனை என்னென்னா, டெலிவரி தான் வருது. ஸோ பில்லு நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். டெலிவரி MSS Transportல தான் அவங்க வந்து போட்டிருக்காங்க. மேட்டூர் டிரான்ஸ்போர்ட். அது ஒன் ஆஃப் த ஒஸ்ட் டிரான்ஸ்போர்ட் இன் தமிழ்நாடு ஐ எவர் சீன் இன் மை லைஃப் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட 619 ரூபா சார்ஜ் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜுக்கும் ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. 547 ரூபா எதுக்குடான்னு கேட்டாலும் அது தெரியாது, இதுதான் ரேட்டு அதுதான் ரேட்டுன்னே சொல்கிறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப கேவலமான ஒரு விஷயம் அவங்க பண்ணுறது. நான் ஓப்பனாகவே நான் சொல்கிறேன். ஸோ கேஜி கணக்காக பாக்ஸு கணக்காக கேட்டால் கிராக்கர்ஸ்க்கு இதாக கணக்கு சொல்கிறாங்க. இன்னொரு ஃபுட்டேஜ் நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, குப்பலாரியை வச்சுட்டு இருக்கிற மாதிரி வச்சுட்டு இருக்கிறாங்க நம்மளோட கிராக்கர்ஸ். ஸோ ட்ரைனேஜ் சிஸ்டம் கூடயும் ஓரளவுக்கு அழகான ஒரு மெயின்டெனன்ஸில் நம்ம துப்புரவு பணியாளர்கள் வச்சுருப்பாங்க. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது அதை பார்க்கும்போது. ஸோ ஹேவ் அ சேஃப் தீபாவளி கைஸ். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து சிவகாசி நீங்கள் எந்த கடையில் ஆர்டர் பண்ணாலும் கொஞ்சம் பார்த்து ஆர்டர் பண்ணுங்கள். டிரான்ஸ்போர்ட் நீங்கள் கேட்டுக்கோங்க.